திரு நீலா பத்மநாபன் 2012ஆம் ஆண்டு எழுதிய கவிதை பசுமையை நாடி. வாசிப்பது வனிதா. காடை திருத்தினோம், கழனி செய்தோம், நஞ்சை புஞ்சைகளில் கதிர்கட்டைகள் வளர்ந்தோம். தானியங்களின் அறுவடை, பசித்த வயிறுகளுக்கு அன்னக்கொடை. பறவைகள், பசுமாடுகள், ஜீவராசிகள் யாவுமே செழித்தன பசுமை புரட்சியில். நீலவானுடன் சரசமாடும் பச்சை மர உச்சிகள், பொதிகை மாலை தொடர்ச்சிகள், குமரன் குடியிருந்த குன்றங்கள், பழமர சோலைகள், ஜீவ ஊட்டாய் தாகஜலம் பொழிந்த அருவிகள், நதிகள், நீர்த்தடங்கள், புனல் பூங்கணங்களை சூழ்கொண்டு கார்முகில் கன்னிகள், வாரி வழங்கிய மும்மாரி அமிழ்த தாரைகள், நாடெங்கும் களிநடம் செய்த நாமகளும் திருமகளும். காலங்கள் கரைந்தன, ஆசையை வென்ற பேராசைகள். காடான காட்டையெல்லாம் அழித்தோம், வானம் முட்டிய மரங்களையெல்லாம் வேரோடு சாய்த்தோம். கூண்டோடு ஒழிந்த பறவைகள், விலங்குகள், மண்மேடுகளான காடுகள், ஆறுகள், நீலமலையெல்லாம் வெறும் மொட்டை குன்றுகளாயின. ஜீவ ஊற்றுகள் நிரம்பி வழிந்த நதிகளின் மடிகளை கூட தோண்டி தோண்டி, மணலையெல்லாம் அள்ளி அள்ளி, கழனியாயிருந்த பொன் விளையும் பூமியில் மலையை உடைத்த கல்களை ஜெல்லிகளாக்கி, சிம்மண்டுகள் கலந்து காட்டை அடித்த மரங்களை தடிகளாக்கி, சிம்மண்டு கோபுரங்கள், மாடி மேல் மாடிகள், ராஜ பட்டைகள், நச்சுப்புகையை எக்கணமும் நிறைக்கும் வாகனங்கள், எந்திரங்கள், சுற்றுச்சூழல் மாசால் சுத்தவாயு சூனியம், பசுமையெல்லாம் பொசுங்கி வெறும் கான்கிரீட் காடுகள். மீண்டும் வசந்தம் பிறந்திட, பூக்கள் விரிந்திட, மழலைகள் சிரித்திட, பசுமை கொலுவிருக்க, அன்னை பூமியை ஆராதிப்போம், மண்ணை மதிப்போம், மரங்களை நடுவோம், செடிகொடிகளை பேணுவோம், பயிர் வளர்ப்போம், மலையை வனமாய் நிலைபெற செய்வோம். நதிகளின் குளிர் மடியில் ஜீவ அமுதம் மீண்டும் சுரக்க செய்திடுவோம். காற்றில் கலந்த நஞ்சு அகலட்டும், பிராணவாயு நிறையட்டும், மக்கள் குலம் செழிக்கட்டும். நன்றி.